ஹாய்ங்க, வெல்கம் டு லாராஸ் ஃபேஷன்ஸ். நம்மளோட லாராஸ் ஃபேஷன்ஸில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது க்யூட்டான ஒரு ஸ்கொயர் ட்ராப் பேங்கிள்ஸுங்க. இந்த கிளாஸ் பேங்கிளோட ஸ்பெஷாலிட்டியே பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு குட்டி குட்டியாக ஸ்கொயர் ஷேப்பில் உங்களுக்கு கிறிஸ்டல்ஸ் இருக்குங்க. ஸோ பார்க்கறதுக்கே ரொம்ப யூனிக்காக க்யூட்டாக இருக்கும். ஸோ இந்த ஸ்கொயர் ட்ராப் பேங்கிள்ஸ் நம்மளோட லாராஸ் ஃபேஷன்ஸில் 1 டசன் ஜஸ்ட் 160 ருபீஸ் மட்டும்தாங்க. இதில் உங்களுக்கு 12 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. 2.2லேருந்து 2.8 சைஸ் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த மாதிரி அட்டகாசமான கிளாஸ் பேங்கிள்ஸ் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே நான் கொடுத்துருக்கேன் நம்மளோட நியூ வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஆர்டர்ஸை புக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட லாராஸ் ஃபேஷன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான கிளாஸ் பேங்கிள்ஸையும் சேஃபாக பேக் பண்ணி சேம் டே டிஸ்பேச் பண்ணிவிடுவோங்க. உங்களுக்கு ஆன் டைம் டெலிவரி கிடச்சிடும். வேர்ல்ட் வைட் ஷிப்பிங்கும் இருக்குங்க.